யானையால ஒரு உயிர் இழந்ததுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக ஒரு கிராமமே அழிந்த பிறகுதான் நாம நடவடிக்கை எடுக்க போறோம். எங்களுக்கு தெரியும் மாவட்டத்தில் இருக்கிற வைல்ட் லைஃப் ஆபீசர்ஸ் எண்ணிக்கை வந்து 15 பேர். இவ்வளவு பெரிய மாவட்டம். வாகனங்கள் தொழிலாளர் வரைக்கும் படுவாக்கள் எல்லாருக்கும் சேர்ந்து வைல்ட் லைஃபுக்கு 15 ஆபீசர்ஸ் தான் இப்போதைக்கு இருக்கிறாங்க. சரியா நான் சொல்றது. மாவட்ட அபிவிருத்தி கூட்டம் என்ற பேர்ல ஒவ்வொரு துறைசார் அமைச்சரோட மாவட்டத்தை கொண்டு வந்து மாவட்ட மக்களோட பிரச்சனை தீர்க்கிறோம்னு சொல்லி ஒரு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் இந்த ஐயா வந்த நேரத்தில் நாங்கள் மிக முக்கியமாக சொன்ன விடயங்களிலே நாங்கள் 5 ரேஞ்ச் ஆஃபீஸ் வேணும்னு சொல்லி நாங்கள் கேட்டது. புதுசாக 5 ரேஞ்ச் ஆஃபீஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ண நாங்கள் கேட்டாங்க. இது சம்பந்தமாக நாங்கள் நீண்ட காலமாக ப்ரொபோசல் கடந்த அரசாங்கத்தில் காலப்பகுதியில் போட்டிருந்த கூட இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கப்படாதபடினால நாங்கள் 5 ரேஞ்ச் ஆஃபீஸில் நாங்கள் வாகன வாழச்சேன மற்றது உன்னிச்ச பஞ்சேர்ந்து இருக்கிறது நான் நினைக்கிறேன். நாங்கள் அது பீட் ஆஃபீஸர் சொல்ற சப் ஆஃபீஸ் என்ற அடிப்படையில் இருக்கிறதாக எல்லாம் பேசப்பட்டு ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு நாங்கள் இந்த விடயத்தை முடித்து தருவோம் என்று வாக்குறுதி அளித்து சென்றிருக்காங்க. அதனை தொடர்ந்து எங்களுக்கு தெரியும் மாவட்டத்தில் இருக்கிற வைல்ட் லைஃப் ஆபீசர்ஸ் எண்ணிக்கை வந்து 15 பேர். இவ்வளவு பெரிய மாவட்டம். வாகனங்கள் தொழிலாளர் வரைக்கும் படுவாக்கள் எல்லாருக்கும் சேர்ந்து வைல்ட் லைஃபுக்கு 15 ஆபீசர்ஸ் தான் இப்போதைக்கு இருக்கிறாங்க. 15 பேர். 75 பேர் நாங்கள் புதிய ஆட்கள் நிறுவனம் சொல்லி அந்த அமைச்சர் இங்கிருந்து சென்று விட்டாங்க. சரி, அதை கொடுக்கும். 2024ஆம் ஆண்டு புதிய அரசாங்கம் வந்ததுக்கு 92 கிலோமீட்டருக்குரிய 96 கிலோமீட்டருக்குரிய வைல்ட் லைஃபுக்குரிய யானை வெடி கட்டுறாங்க. நாங்கள் அதுவும் போடாது, இன்னும் போட வேணும். ஆனால் போட்டாலும் வராதபடியா 96 போடுறது சரி போடுன்னு சொன்னாங்க. அதுல இருந்து 6 கிலோமீட்டர் மாத்திரம் தான் இந்த அரசாங்கம் வந்து போடுறோம். அது மஜ்மா நகர் அந்த தொண்டுக்குள்ள போட்டுன்னு நான் நினைக்கிறேன். அப்ப இந்த மிக முக்கியமாக இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு நல்ல வரவேற்க வேண்டிய விடயம் பௌர்ணமியில் இந்த கூட்டத்தை அமைச்சர் போட்டது. ஆனா இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் தொடர்ந்து பேசி என்ன அர்த்தம் என்றது சொல்ல வேணும். இன்றைக்கு அமைச்சர் வந்திருக்கிறார், மாவட்ட கூட்டம், மாவட்ட தலைவர், அவருக்கும் இந்த துறைக்கும் சம்பந்தம் இல்லாத அமைச்சர் தான் இவர் வந்திருக்கிறார். உங்களுடைய மினிஸ்ட்ரி கூட சம்பந்தப்பட்ட இதே அமைச்சர் இந்த மாவட்டத்துக்கு வந்து சப் ஆபீஸ் போடுறது, அதே நேரத்துல ரேஞ்ச் ஆபீஸ் உருவாக்குறது, எல்லாம் பேசி வைல்ட் லைஃப் விதானங்களை வைல்ட் லைஃப்க்கான அடுத்த திட்டம் சொல்லி ஒரு வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு நாங்கள் மீண்டும் உங்களை கூப்பிட்டு வச்சு இந்த ஆபீஸை திறக்கிறத பற்றி பேசி ஆராய்வது என்ன அர்த்தம் என்றது எனக்கு மேலே தெரியாது. இன்றைக்கு யானைகள் வளமையான வளமைதான். ஆனால் யானைகள் வருவதற்கு ஒரு அதை மிட்டிகேட் பண்றதுக்கு எந்த ஒரு அமைச்சர் வந்ததுக்கு பிறகு ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இன்றைக்கு யானை இன்னும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மக்கள் பெரிய அளவில் கொந்தளிக்காம வீதிக்கு வந்து பிரச்சனைப்படாம அடிபிடிப்படாம இந்த பிரச்சனை இல்லாம இருக்கின்ற யானை வந்து இன்னும் இந்த கடந்த 2-3 நாட்களுக்கு உயிர் சேதம் வேற இல்லை. ஆனா வாழச்சேர்ந்த உயிர் சேதம் வந்தது. ஒரு அந்த தாய் வந்து மட்டக்களப்பை சேர்ந்த தாய் இல்லை. அவர் ராகவ கொழும்பு பிரதேசத்திலிருந்து விடுமுறைக்கு இங்க வந்தபடியா இஞ்சத்தையே பெரிய ஒரு கொந்தளிப்பாதார வேற இல்லை. இதுக்கு முதல் பவுனதீவுல யானை வீட்டுக்குள்ள வந்து அடிச்சு செத்தது. வைல்ட் லைஃப் ஒரு ஆபீசரும் செத்து 2-3 வருஷத்துக்கு நாங்கள் அதை ஏற்றுக்கொள்றோம். ஆனால் ஒரு யானையால ஒரு உயிர் இழந்ததுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக ஒரு கிராமமே அழிந்த பிறகுதான் நாங்கள் நடவடிக்கை எடுக்க போறோம். மிக முக்கியமாக இந்த கதைகள் எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. இந்த ஹேங்கிங் யானை பெட்ஸாவது நீங்கள் போடலாம்டா சொல்லுங்க. அப்படி இல்லையா தயவு செய்து எங்களுக்கு நேரத்தை வீணாக்காதுன்றதை நான் சொல்ல வர தெரியும். 2022ஆம் ஆண்டு வரவு செலவு நிதியை ஒதுக்கீட்டிலே ஜனாதிபதி உரையின் போது இது தொடர்பாக இந்த இலங்கை இந்த யானை உரிய அமைச்சர் வந்து வாக்குறுதி கொடுத்ததுக்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு பிறகு வேலை நடக்கலைன்னா நீங்க ஓகே நாங்களே கிடையாது ஒரு சின்ன அது ஒரு பிரச்சனை இருக்கு நாங்கள் பார்ப்போம்னு சொல்லுங்க. அதை விட்டு போட்டு வரவு செலவு ஜனாதிபதி இப்படி சொன்னார் நீங்க கொடுங்க அப்படி சொல்றது எங்களுக்கு தெரியல. சரி சொல்லுங்க. මේ මම පොඩි කාරණයක් කියන්නේ දැන් මිලියන 28ට අපිට කිලෝමීටර් 90ක කරන්න පුළුවන්ද? සර් බඩු ටික අපිට අරන් දෙනවනේ. අපිට එතකොට යන්නේ එතන බඩු ටික මට සමයි මගේ ගෝවාත් නිසා මම අහන්නේ. බඩු ටික අරන් දෙනවා කියන්නේ කවුද බඩු ටික අරන් දෙන්නේ? අපේ හෙඩ් ඔෆිස් එක. හෙඩ් ඔෆිස් එකේ එකට ප්‍රතිපාදන වෙන්නලා තියෙනවා කිලෝමීටර් 92කට අවශ්‍ය බඩු ටික අරන් දෙන්නේ. සර් මම ලංකාවටම ඒගොල්ලන් ප්‍රතිපාදන වෙන්නලා තියෙන්නේ. ඒකට ප්‍රොක්ලියුමන්ට් සංගමවල ඒගොල්ලන්ට ඒක ගන්නවත් කරනවා. ඒක මම ලංකාවටම ගන්න එකම මට්ටමේ තියෙන්නේ. ඒකට සෝලර මිලියන 28 යන්නේ ශ්‍රම බලය. ඒ කියන්නේ ෆෙන්ස් පාත් එක ක්ලියර් කරන්නයි. කැබින් පිටි කරන්න යන සිමෙන්ති ගල් වැලි ඒ ටිකටයි.
ඊට අමතරව මේක සබ් කොන්ට්‍රැක්ට් දෙන්නේ නැත්නම් ඔයගොල්ලෝද කරන්නේ? සාමාන්‍යයෙන් කරන්නේ සමිතියට නම් කරන CEO සහ එතකොට වැඩි ඉක්මනට කරන්න කවුද? ඉතින් මොකද දැන් ඔබතුමාත් එක්ක අපිට ඔබතුමාත් එක්ක ආමනාපයක් නැහැ. අපිට තියෙන ගැටලුව තමයි ඊ අවුරුද්දේ එවතුමා ඇවිල්ලා අපිත් එක්ක මේ දේවල් ඔක්කොම කතා කරන්න ගිහලා ආයෙත් අවුරුද්දක් තාම ළඟදී අවුරුද්දක් වෙනවා. අපි සංවත්සරේම අවුරුද්දකින් අපි ඔබතුමාලා හම්බෙලා. ඒ අවුරුද්දද මේ කාරණා විතර වෙලා නැති එක තමයි අපිට තියෙන ගැටලුව. හැබැයි අපි පිළිගන්නවා දැන් මේ අවුරුද්දේ හරි වැඩි ටික කරනවා නම්. හැබැයි ඔක කිලෝමීටර් 90කදී තව කාරණයක් තියෙනවා පෝරදීව පැට්ටු මේ වල එක කිලෝමීටරයක්වත් නැහැ. ඒකෙත් පෝරදීව පැට්ටු වල දැන් අපි ඊපාර ප්‍රොපෝසල් එක ඇතුළත් කරනකොට ප්‍රතිපාදන මදුනිසා දැනෙන්නේ මේකෙන් මම හිතන්නේ දැන් අපේ සුරේෂ් මහත්මයා කිව්වා වගේ එතුමා කිව්වා මෙහාට අලියන නෙඩිය මඩු හරහා එන්නේ මෙහි කරඩියන හරහා එන්නේ කියලා. අපිට අනිත් පැත්තේ කොනෙකොත් කෙවිලියා මඩු හරහා මංගලක මේ බෝඩර් එකකින් සාමාන්‍ය අලියනවා විශේෂ අර බන්ට කරහා එතන ඒකට දැන් මම කියන්නේ දැන් අපි ගලමතුමා මම කියන්නේ ඉඳලා පාරන අපිට මේ කිලෝමීටර් 90 හැදුවා 100% මේ එලිමන්ට් ප්‍රොබ්ලම් එක නවත්තන්න ඒ ඊට පස්සේ ඒ පැත්තෙන් අපි දන්නවා අතන මොකක්ද අර පන්සලක් කියන්නේ රජමහ නෑ රජකන පුලුකුණා එතන ඒ බෝඩර් එකකින් අලියන අලි කොරිඩෝ එකක් තියෙනවා එලිෆන්ට් කොරිඩෝ එකක් මම දන්න විදිහට මම හිතන්නේ ඒ පෝරදීව පැට්ටු බෝඩර් එක තමයි ඒකේ ඉන්නේ එතන ඒක ඔගේ ආවරණය වෙලා නැහැ ඉතින් මම ඉල්ලීමක් කරනවා කරවන්නේ ලබන අවුරුද්දෙත් අපි ඇවිල්ලා අවුරුද්දක් ඉන්න අලිවැටවා කිලෝමීටර් 92ක් ගෙවුවන් පස්සේ ආපහු මේ ප්‍රදේශවලට අලියන එක වළක්වා ගන්න. ඔය අමුද එකත් එක්ක මේ පෝරදීව ඒ වගේම මේ පුරුකුණාවේ ඒ බවුන්ඩරි එකක් දරුවන්ට අපි ආවරණය කරගන්න පුළුවන් වුණා. මේකත් එක්කම දරුවාන්තුනේ මේ මෙහෙමයි. ඒක අපි මේ අම්පාර රේන්ජ් එක මැඩියෝ රේන්ජ් එක මායිම ඔස්සේ මේ අලිගඩ කිලෝමීටර් 23ක් මේ ස්ටෑබ්ලිෂ් කරන්න අපි දැනට මේ ෆීල්ඩ් විසිට් කියලා මේ බලලා තියෙනවා. ඒක මට විදිහට තියෙනවා. ටික කාලෙකින් මේ වෙලාවේ ට්‍රාන්ස්ලේට් එක උතුමාට ඒක අපි මේ ඉම්ප්‍රෙස් කරනවා. ඒ ඉවරකට පස්සේ මේ අනිත් එක හැදුවට පස්සේ ඒකෙන් මේක මේ සලකවන්න පුළුවන් මේ අනුව. නමුත් මේ දැනට මේ ලෙඩිය මඩු සහ මේ පොළොවේ ප්‍රදේශ අලි බොහෝවිටනේ අර මේ ලෙඩියම් වැටේ. ඒ කියන්නේ උන්නිච්ච සිට මේ ආපියකට දක්වා කිලෝමීටර් 30ක් තියෙනවා. ඒ 30ටම අපි මේ හෑන්ඩින් ෆෙන්ස් විදිහට අපි මේ රිප්ලේස් කරොත් මේ ලැබෙන්නේ අලි ටික අපි සම්පූර්ණයෙන් වළක්වන්න පුළුවන්. අනිත් එක තව මේ ලෙඩියමඩු මේ ලෙඩියමඩු වේජ් ඔෆිස් එකේ පටන් ගත්තා නම් මේ ඒ අලි ප්‍රකාරනාව ශනිකව අපි මේ නිලධාරීන් දෙලවීමට මේක වෙන පුළුවන් නේද? අන්ත ඉවතියා ජොයින්ට්ලා චීනද නම් කපාල බඳට අම්පාරේ නින්ද චීනද ඉතින් අතන මොකද පාදලේ මානවද පෙන්ෂන් වලදී என்ன සිටුේෂන් එක කතා කරලා පෙන්ෂන් செய்யக்கூடியவன் வந்து இந்த இருக்கிற போதுல அமெரிக்கா பென்ஷன் எல்லாம் கொண்டு போற சேனல் எல்லாம் அதாவது VCD ல செஞ்சு අර ෆියුචර් කන්ස්ට්‍රක්ෂන් එක දාන්න දැන් ඔබතුමාට කිව්වනේ මොකක්ද ස්ටාෆ් එක හැමෝම ගන්න බෑ කොහොම වෙච්ච කට්ටියක් එහෙමත් මෙහෙම කට්ටිය ඉන්නවා මේක CSC කට්ටිය සර් කොහොමද ට්‍රේන් වෙච්ච කට්ටිය. ඒගොල්ලෝ අපිට අලබෙත් කරගෙන ඉන්න ප්‍රමාණික අපිට දෙන්න පුළුවන්. දැන් කොන්ට්‍රැක්ට් බේසිස් ගන්න කිව්වේ මම ඒගොල්ලෝ නම් නෙමෙයි. ඒගොල්ලන්ගේ එහෙම තේම කොන්ට්‍රැක්ට් බේස් කට්ටිය. අපි වැඩ කරපු කට්ටිය ප්‍රශ්නයක් නැහැ නේ ඒගොල්ලෝ ඔල්රෙඩි ට්‍රේන් වෙච්ච කට්ටිය. ඒ කියන්නේ විශ්‍රාමයේ පොගේ කට්ටිය. කොන්ට්‍රැක්ට් බේස් කට්ටිය අපේ සපෝට් එකට ගන්න සර්. අලිවිලි ගහලා අරගෙන යන බැලුවට සපෝට් කරන්න